गुड मॉर्निंग स्टूडेंट्स, टुडे टीचिंग फॉर लेसन लॉ ऑफ मोशन। लॉ ऑफ मोशन इनके पाकपो टापिक्स वो अप्लिकेशन ऑफ टारग्यू। टारग्यू अब रउंडा सर्कुलर शेप सुतकूडियमें टारग्यू, अभी सर्कुलर शेप मूव आगकूडियमें नाम इनवा टारग्यू अब तमिल नाम इनवा सुलर्ची अब नाम सुन। फर्स्ट टापिक वो गियर्स, फर्स्ट टापिक वो गियर्स। गियर्स अब तमिल नाम पर्सक अब पर्सक नाम मैक्सिमम बैक अलग बै सैकल नाम पेडल पड़ रहा काल् पकता और रिम शेप और रउंड शेप एजस् रोम शार्प शार पर्कल मार्ग नाम सुन गियर्स अब तमिल पर्सक अभी सर यूस अब वो स्पीड इनक्री पड़ो वो स्पीड लेस पड़ो अभी यूस अब वेरी वेरी इंपार्टेंट पार्ट्स अब नाम सुन पी एक्सप्लेन पड़ा। ए गियर इज ए सर्कुलर व्हील वित् टीथ अराउंड इट्स रिम। अब राउंड शेप नम्बर रिमन एज्जे वो टीथ टीथ शेप शार्पा नया पर्कल नाम गियर्स गियर्स अब नाम सुन एक्सप्लेन पड़ा। इट हेल्प्स टू चेंज द स्पीड ऑफ रोटेशन, अद सर यूस अब स्पीड ऑफ रोटेशन वेरी वेरी इंपार्टेंट वर्ड्स अब नाम स्पीड ऑफ रोटेशन रिमो स्पीड राउंड सुतकूड़ अंत रोटेशनो रोटेशनो स्पीड इनक्री पड़ला अलग डिक्री पड़ला यूस अभी ये यूस अब गियर्स यूस आफ ए व्हील बै चेंजिंग द टारग्यू, अब व्हील टारग्यू चेंज पड़े टारग्यू अंड हेल्प्स टू ट्रांसमिट पवर। अब टू व्हीलर सर अलग बैक सर पवर एमुक ट्रांसमिट आना अंत गियर्स अभी पार्टसल पवरे कभी कॉन्सेप्ट नाम अंडरस्टैंड पड़ो। द नेक्स्ट टॉपिक सीसा, अड़ टापिक नमक अब सीसा को सीसांग अदपान गेम्स। सीसा गेम्स रे पर्सन अभी फर्स्ट वो पातना हेवियर पर्सनों इनोर वह पाता वेट लेसर पर्सन अब हेवियर पर्सन वो एमें स्पोर्ट्स गेम की नोको वेट लेसावें मेल नोक मूव आ रही अेम वो प्रास नम्बर चेंज पड़ा एपी चेंज पड़े अब वेट वो हेवियावें अंत सेन्टर प्लेस अंत पलगो सेन्टर प्लेस पाती सेन्टर प्लेस नोकी कुछ कुछ मिन नोकी मुना नगर अब डिस्टेंस डिग्रीसा डिस्टेंस वो डिग्रीसा अब वेट कमियावें आटोमेटिका ये पा की नोकीं वेट अधिकमें मेल नोकीं अस्टनस वेरी वेरी इंपार्ट वेर्स अस्टनस वेरी वेरी इंपार्ट वेर्स नाम सुन अस्टन चेंज पड़ा वेट अधिकमें मेल पोल वेट कमियावें कीपा अभी कॉन्सेप्ट नाम पड़ी अंडरस्टा पड़ी अस्टनस डिग्री आगे फोर्सो लेवल एपड़ी आना डिग्रीसा अद मूमेंट हाफ सर्कुलर शेप हाफ सर्कुलर शेप मूव आगक अंत गेम्स स्पीड लेसा अभी कॉन्सेप्ट इं एक्सप्लेन पड़ा। मोस्ट ऑफ यू हैव प्लेड ऑन द सीसा सिंस देयर इज अ डिफरेंस इन द वेट ऑफ द पर्सन सिटिंग ऑन, अ गेम्स रे पर्सन देव और वेट हेविया और वेट वो लेसा अब रेमें इंपार्टा देव गेम्स के द हेवियर पर्सन लिफ्ट्स द लाइटर पर्सन, अना हेवी वेट हेवियावें वेट कमियावें नोकी कुछ मूव मूव पड़ा अब डिस्टेंस डिग्रीसा अब कुछ वन द हेवियर पर्सन कम्स क्लोजर टू द पिवट पॉइंट, इतना पिवट पॉइंट अभी सेन्टर पॉइंट अलगो सेन्टर पॉइंट नाम सुनमें पिवट पॉइंट अब द फिल्क्रम द डिस्टेंस ऑफ द लाइन ऑफ एक्शन ऑफ द फोर्स डिग्री, अभी डिस्टेंस वो அவங்களோட டிஸ்டன்ஸ் வந்து குறைக்கிறப்ப ஃபோர்ஸோட அளவு என்னவும் குறையும், அப்போ அவங்க ரெண்டு பேரும் மூவ் ஆகிற அளவும் என்னவும் குறையும், ரெண்டு ஈக்குவல் ஆகக்கூடிய டைம்ஸ் கூட ஃபார்ம் ஆகலாம், அந்த ஈக்குவல் ஆகக்கூடிய பொசிஷனோட ஃபார்ம் ஆகலாம். இட் கேஸ் லெஸ் அமௌண்ட் ஆஃப் டார்க்யூ, அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த ரவுண்டாக ஒரு ஆஃப் சர்க்குலர் ஷேப்பில் மூவ் ஆகக்கூடிய அந்த இடத்த நம்ம என்னென்ன சொல்லியிருக்காங்க டார்க்யூன்னு சொல்லியிருக்காங்க, அந்த டார்க்யூட அளவு என்னவும் குறையும் அதாவது டிகிரிஸ் ஆகும் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம். டு ஆக்ட் ஆன் இட் This enable the lighter person to lift the heavier person. In the process, அதாவது வெயிட் கம்மியாக இருக்கிறவங்க வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களை மேல் நோக்கி தூக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்த டாப்பிக்கில் ஸ்டீரிங் வீல்,
அதாவது திருப்பு சக்கரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன சார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதாவது கார் அல்லது லாரி அல்லது பஸ்ஸு அதில் வந்து பவர் ஸ்டேரிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்போம். பவர் ஸ்டேரிங்னா எப்படி அப்படின்னா, அதாவது நாம் கொடுக்கக்கூடிய ஃபோர்ஸோட அளவு கம்மியாக இருக்கும், ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும், அந்த ஃபோர்ஸை வாங்கிட்டு டயரோட மூமெண்ட், அந்த டயரோட டேர்னிங், அந்த டேர்னிங் ஃபோர்ஸ் வந்து அதிகமாகும். அதாவது நாம் கொடுக்குற ஃபோர்ஸு கம்மியாக இருக்கும், டயர் வந்து வளையிறது பார்த்தா அதாவது மூமெண்ட்டு டேர்னிங் ஆகிறதுல டக்குன்னு ஃபோர்ஸ் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்டீரிங் வீல், பவர் ஸ்டீரிங்னு சொல்லுவோம். அதை தான் இங்கே கான்செப்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எ ஸ்மால் ஸ்டீரிங் வீல் எனபிள் யூ டு மேன்யூர் எ கார் ஈஸிலி பை டிரான்ஸ்ஃபரிங் எ டார்கியூ டு த வீல்ஸ் வித் லெஸ் எஃபோர்ட். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் கொடுக்குற ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும், அந்த டயரோட டேர்னிங் மூமெண்ட்டு மட்டும் ஃபோர்ஸ் எஃபோர்ட் எப்படி இருக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எப்படின்னா, ஒரு ஆப்ஜெக்ட் மூவ் ஆகிட்டு இருக்கிறப்ப நம்ம கொடுக்குற ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும், அதை வாங்கிட்டு டேர்ன் ஆகக்கூடிய ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம். த நெக்ஸ்ட் டாபிக் பிரின்சிபல் ஆஃப் மூமெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டாபிக் பிரின்சிபல் ஆஃப் மூமெண்ட்ஸ். மூமெண்ட்ஸ் அப்படின்னாவே நம்ம மைண்டில் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, உடனே நம்ம ஃபோர்ஸை அப்ளை பண்ணணும், அந்த ஃபோர்ஸை வாங்கிக்கிட்டு அந்த ஃபோர்ஸை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த ஆப்ஜெக்ட் உடனே டார்கெட் மூமெண்ட்டில் திரும்பணும், அதாவது டேர்ன் ஆகணும். அதாவது டேர்ன் ஆனாலோ அல்லது வளைஞ்சாலோ அதை நம்ம என்னென்னு சொல்லுவோம், மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதோட கான்செப்டை நம்ம இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். வென் ஏ நம்பர் ஆஃப் லைக் ஆர் அன்லைக் பேரலல் ஃபோர்ஸு, த இம்பார்ட்டன்ட் வீல்ஸ் லைக் ஆர் அன்லைக் பேரலல் ஃபோர்ஸு. இந்த கான்செப்டில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அந்த ஆப்ஜெக்ட் மேலே ஃபோர்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கலாம் அல்லது அன்ஈக்குவலாக இருக்கலாம். இந்த மாதிரி ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகிறப்ப அந்த ஃபோர்ஸு ஃபுல் ஃபோர்ஸையும் அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஈக்குவல் பண்ணி அப்படியே அதே பொசிஷனில் இருந்தால் அதை நம்ம என்ன சொல்லுவோம், ஈக்குலிபிரியம், சமநிலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஈக்குலிபிரியங்கிற வரிசை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது சமநிலையில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வென் ஏ நம்பர் ஆஃப் லைக் ஆர் அன்லைக் பேரலல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆன் ஏ ரிஜிட் பாடி, ரிஜிட் பாடினா அந்த ஆப்ஜெக்ட் ஹெவியான ஆப்ஜெக்ட்டு, அந்த ஹெவியான ஆப்ஜெக்டில் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது, அண்ட் த பாடி ஈஸ் இன் ஈக்குலிபிரியம். அப்போ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஹெவியான வெயிட்டாக இருக்குது அப்படின்னா அதில் ஃபோர்ஸ் லைக் பேரலல் ஃபோர்ஸாக இருக்கலாம் அல்லது அன்லைக் பேரலல் ஃபோர்ஸாக இருக்கலாம். ஆக்ட் ஆகிறப்ப அந்த ஃபோர்ஸு ஃபுல் ஃபோர்ஸையும் அந்த ஆப்ஜெக்டோட வெயிட் வந்து ஈக்குவல் பண்ணிடும். அப்போ ஃபோர்ஸும் அதோட வெயிட்டு ஈக்குவல் ஆகி அந்த ஆப்ஜெக்ட் போட பொசிஷன் எதுவுமே சேஞ்ச் ஆகாமல் சேம் அதே பொசிஷனில் இருக்கும். நம்ம அதை என்ன சொல்லலாம்னா, ஈக்குலிபிரியம் அப்படின்னு சொல்லலாம். இது 2 மார்க் கொஸ்டின்ஸில் கூட அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ், இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். தென் த அல்ஜிப்ராக் சம் ஆஃப் த மூமெண்ட்ஸ் இன் த கிளாக்வைஸ் டைரக்ஷன் இஸ் ஈக்குவல் டு த அல்ஜிப்ராக் சம் ஆஃப் த மூமெண்ட்ஸ் இன் த ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன். அதாவது இங்கே என்ன கான்செப்ட் நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஹெவியாக இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட்டு அது மேலே நம்ம ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறோம், அது ஈக்குவலாக இருக்கலாம் அன்ஈக்குவலாக இருக்கலாம், அந்த ஃபோர்ஸை ஆக்ட் ஆகி ஒருவேளை சம்டைம்ஸ் அந்த ஆப்ஜெக்ட் வந்து மூவ் ஆகிற மாதிரி இருந்தால் அந்த ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த ஆப்ஜெக்ட் மூவ் ஆகும். ஒன்று கிளாக் வைஸில் மூவ் ஆகலாம் அல்லது ஆன்டி கிளாக் வைஸில் மூவ் ஆகலாம் அல்லது ஆப்போசிட்டில் கூட மூவ் ஆகலாம், ரெண்டு டைப்பில் மூவ் ஆகலாம், கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸில் மூவ் ஆகலாம் அப்படிங்கிற கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த அதர் வேர்ட்ஸ் அட் ஈக்குலிபிரியம் த அல்ஜிப்ராக் சம் ஆஃப் த மூமெண்ட்ஸ் ஆஃப் த ஆல் த இண்டிவிஜுவல் ஃபோர்ஸ் அபவுட் எனி பாயிண்ட் இஸ் ஈக்குவல் டு 0. அதாவது அந்த ஆப்ஜெக்ட் இருக்கிறப்ப ஹெவியாக இருக்கிற ஆப்ஜெக்ட் இருக்குது, அப்போ நம்ம கொடுக்குற ஃபோர்ஸும் அதோட வெயிட்டும் ஈக்குவல் ஆகிடுச்சுன்னா அப்போ ஃபோர்ஸோட வேலை என்னது 0, ஆப்ஜெக்டில் எந்த ஒரு பொசிஷன் சேஞ்ச் ஆகாது, இதுதான் ஈக்குலிபிரியம்னு சொல்லுவோம். அப்போ ஃபோர்ஸோட வேலை என்னது 0 அப்படிங்கிற கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கீழே பார்த்தா ஒரு டயக்ராம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அது வந்து பிரின்சிபல் ஆஃப் மூமெண்ட்டோட டயக்ராம். இது 2 மார்க்ஸில் கூட கேட்பாங்க. தென் டயக்ராமில் பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒன் சென்டர் பாயிண்ட்டுக்கு பேர் பி, சென்டர் பாயிண்ட் பிவோட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சென்டர் பாயிண்ட் நம்ம சொல்லுவோம் பிவோட் பாயிண்ட் பின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 2 ஃபோர்ஸ் செக்ட் ஆகுது, ஃபோர்ஸ் நம்பர் 1 F1, ஃபோர்ஸ் நம்பர் 2 F2. அதாவது F1 ஃபோர்ஸோட டிஸ்டன்ஸ் வந்து D1 வச்சுக்குவோம், F2 ஃபோர்ஸோட டிஸ்டன்ஸ் வந்து D2 சொல்லுவோம். ஒரு ஃபோர்ஸ் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைப்பிலும் ஒரு ஃபோர்ஸ் வந்து கிளாக் வைஸ் டைப்பிலும் மூமெண்ட் ஆகும் அப்படிங்கிறது இந்த பிக்சர்ஸ்லேயே நமக்கு இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த இல்லுஸ்ட்ரேஷன் கிவ் இன் த ஃபிகர் 1.5 த ஃபோர்ஸ் எஃப் ஒன் ப்ரொடியூசஸ் அன் ஆன்டி கிளாக் வைஸ்
ரொட்டேஷன் அட் ஏ டிஸ்டன்ஸ் டி ஒன், அதாவது எஃப் ஒன் ஃபோர்ஸோட டிஸ்டன்ஸ் வந்து டி ஒன் அப்படிங்கிற கான்செப்டும், ஃப்ரம் த பாயிண்ட் ஆஃப் ஏ பிவோட் பி, அதாவது பிவோட் பாயிண்ட் பி, பியிலிருந்து எஃப் ஒன் ஃபோர்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னா டி ஒன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிவோட் பாயிண்ட் பியிலிருந்து எஃப் டூ ஃபோர்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, எஃப் டி டூ அப்படிங்கிற பிளேஸில் இருக்குது அப்படிங்கிற கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அண்டு த ஃபோர்ஸ் எஃப் டூ ப்ரொடியூஸ் கிளாக் வைஸ் ரொட்டேஷன் டிஸ்டன்ஸு, டி டூ ஃப்ரம் த பாயிண்ட் ஆஃப் பிவோட் பி, த பிரின்சிபல் ஆஃப் மூமெண்ட்ஸ் கேன் பி ரைட் அண்ட் எஸ் ஃபாலோஸ். அப்போ இந்த டயராம்ஸ் வந்து ஒரு ஃபார்முலா ஃபார்ம் பண்ணோம்னா, அதாவது மொமெண்டம் மீன் கிளாக் வைஸ் டைரக்ஷன், ஒருவேளை இதோட மொமெண்ட் வந்து ஃபோர்ஸ் அப்ளை பண்ணி ஒருவேளை கிளாக் வைஸில் மூவாலாம் அல்லது ஆன்டி கிளாக் வைஸில் மூவாலாம். அப்போ மொமெண்ட் ஆஃப் மொமெண்ட் இன் கிளாக் வைஸ் டைரக்ஷன் அண்ட் ஈக்குவல் டு மொமெண்ட் இன் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன், எஃப் ஒன் இன்ட்டு டி ஒன் ஈக்குவல் டு எஃப் டூ இன்ட்டு டி டூ. இந்த ஃபார்முலா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ், ஒன் மார்க்கில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸு, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், டுடே நாம் இந்த கிளாஸில் என்னென்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா, ஃபஸ்ட்டு ஒன் டார்கியூ. டார்கியூ அப்படின்னாவே ஒரு ஆப்ஜெக்ட் வந்து சர்க்குலர் ஷேப்பில் மூமெண்ட் அப்படி சுழற்சி மாதிரி சுற்றிட்டே இருந்தால் அதை என்ன சொல்லுவோம், டார்கியூன்னு சொல்லுவோம். அப்போ இந்த டார்கியூ வந்து எங்கெங்கே யூஸ் ஆகுது, நம்ம எங்கெங்கே அப்ளை பண்ணுறோம், அதாவது கியர்ஸில் அப்ளை பண்ணுறோம், அதுக்கப்புறம் சீசாங்கில் அப்ளை பண்ணுறோம், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஸ்டீரிங் வீல், இந்த மூணு இதுலேயுமே அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பிரின்சிபல் ஆஃப் மூமெண்ட்ஸு, அதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அது மேலே ஃபோர்ஸ் அப்ளை பண்ணால் அந்த ஆப்ஜெக்ட் வந்து கிளாக் வைஸில் மூமெண்ட் ஆகலாம் அல்லது ஆன்டி கிளாக் வைஸில் மூமெண்ட் ஆகலாம், அந்த டேர்ன் ஆகலாம் அப்படிங்கிற கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம், அதோட ஃபார்மஸும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்த டாபிக் பார்த்தா நியூட்டனோட செகண்ட் லா ஆஃப் மோஷன், அதாவது நியூட்டன் சயின்டிஸ்ட் வந்து அவர் வந்து எத்தனை லா ஃபார்ம் பண்ணியிருக்காரு, த்ரீ லாஸ் ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் இனர்ஷியா, செகண்ட் ஒன் ஃபோர்ஸை பற்றி இண்டிகேட் பண்ணுது, தேர்டு ஒன் ஃபோர்ஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் ஃபோர்ஸை பற்றி ஈக்குவல் பண்ணுது. இப்போ நம்ம எதை பார்க்குறோம்னா செகண்ட் லா, அதாவது நியூட்டனோட செகண்ட் லா, அதில் ஃபார்மாஸ் வெரி வெரி முக்கியம். அதாவது எப்படி சொன்ன இம்பார்ட்டன் சொன்னோம்னா, எஃப் ஈக்குவல் டு எம்ஏ, எஃப் ஈக்குவல் டு எம்ஏ, எஃப்ங்கிறது ஃபோர்ஸு, ஈக்குவல் டு எம்ங்கிறது மாஸு, ஏங்கிறது ஆக்சிலரேஷன். இதோட கான்செப்டை நம்ம அடுத்த கிளாஸில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் கிளாஸில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ டு ஆல்.